ஹாய், வெல்கம் டு மின்மினி வீடு. இந்த வீடியோவில் நம்ம துளசி டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டீ கோல்ட் அண்ட் காஃப்க்கு சரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் துளசி லீவ்ஸ் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அதை 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அடுத்து அதில் 2-3 ஏலக்காவை சேர்த்து 1 டம்ளர் தண்ணி ஆக வரைக்கும் கொதிக்க வைங்க. லாஸ்ட்டாக பனக்கற்கண்டு சேர்த்து வடிகட்டி குடிக்கலாம். இது நம்ம கோல்டுக்கும் காஃபுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னென்னன்ட்டு நான் மேலேயே கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இது நமக்கு நல்ல ப்ரீத்திங்கையும் கோல்ட் அண்ட் காஃபில் நல்ல ரிலீஃபையும் கொஞ்சம் நல்ல ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.